ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் யூ டு சுகந்திஸ் vlog. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல டர்டன் பாஸ்மதி ரைஸு ½ அன் ஹவர் சோக் பண்ணிவிட்டு ஓப்பன் பாட் குக்கிங்கு இந்த மாதிரி தனித்தனியாக வேகிற வரைக்கும் வேக வச்சு சால்ட் போட்டு வடிச்சிடும். ட்ரெயின் பண்ணிவிட்டு பீன்ஸ் ஒரு 10, 3 கேரட்டு, ஒரு பெரிய வெங்காயம், பெப்பரு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி லீஃபு, கேஷ்யூ போடல, சால்ட்டு தேவைப்படுற அளவுக்கு போட்டு சால்ட் பண்ணிவிட்டு கீழே இஷ்டம் வந்து கியூமன் சீட்ஸ் போட்டுக்கலாம். அந்த ஜீரா ரைஸ் ஆகிடும். நல்லா அது போடல, இதை மட்டும் சால்ட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ஒரு 3/4 குக்கிங் ஆனோன்னு இந்த ரைஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு டாஸ் பண்ணிக்கிறேன். கூட வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு. இது ரொம்ப ட்ரையாக இருக்குன்றனால சம்மர் சீசனுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா சாதத்தில் ஜீரகம், கடுகு, இஞ்சி, கருவேப்பிலை போட்டு தாளித்து நல்ல கெட்டி தயிர் சாதம், மரவள்ளி சிப்ஸ். அகேன் குழந்தைங்களுக்கு எனக்கு சிப்ஸ் இல்லைன்னா இருந்தது. இந்த கம்பு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட் நைட், லவ் யூ ஆல், தேங்க்யூ.